ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சவுகார்பேட்டை உள்ள மின்ட் ஸ்ட்ரீட்டில் உள்ள மிக்கி ஃபேஷனுக்கு வந்திருக்கோம். நம்ம வந்துட்டு இந்த மிக்கி ஃபேஷனில் சூப்பரான நல்லா அழகான ட்ரெஸ் இருக்குது. ஸோ நம்ம இப்போ உள்ளே போய் பார்த்துடலாம் ட்ரெஸ் எல்லாம். நம்ம என்ன ட்ரெஸ் பார்க்கலாம். இது இங்கே போங்க. எனக்கு வந்து சுடிதார் வேணாம், ஃப்ராக் வேணாம், மிடி மாதிரி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய ட்ரெஸ் இருக்குது. இப்போ இந்த லீவ்னால நிறையா பேர் வந்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் எனக்கு ரொம்ப போர் அடிக்கணுமா? சாரி, நம்ம போகலாம். ஃபர்ஸ்ட் அத்தை கிட்ட. ஃப்ரெண்ட்ஸ், நிறையா ட்ரெஸ் இருக்குது. இதெல்லாம் என் சைஸ் இல்லை. ஓகே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மிடியே காணலாம். இங்கே இருக்குது மிடி. ஓ மை காட், திஸ் இஸ் மிடி. வண்டி பிக்கு மிடி நான் போடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், மம்மி வந்து இங்கே எடுக்கிற மிடி நம்ம. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிடி மம்மி அங்கே பண்ணுங்க. நம்ம சோழி பக்கப்படும். ஜூலி வேணுமாலாம் 32. இது எடுத்துக்கோங்க, வேணாம் 1000 rupees தான். இதுதான் ஐ டோன்ட் லைக். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சோட்டி வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா சோட்டியில் எல்லாமே சின்னடாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து பிங்க் கலரில் ஃப்ராக் எடுக்க போகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லாவே கொஞ்சம் நல்லா இல்லை. ஸோ இந்த பிங்க் கலர்லேயே ஒரு ஃப்ராக் எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், டேடியெல்லாம் வந்துட்டுருக்காங்க. அப்படியே நம்ம மெடா பீச் போடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்காங்க. நல்லா தானே இருக்குது. சரி, நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ மம்மி என்னமோ எடுத்துருக்காங்க பார்க்கலாம். இது வந்து எனக்கு இல்லை, நல்லா தானே இருக்குது. வந்து ஹீ ஸோ க்யூட்டில் படத்தில் வர மாதிரி, ஹீ ஸோ க்யூட் சாங்கில் வர மாதிரி, ஈ ஸோ க்யூட்டில் அந்த சாங் வரும்ல, அதில் போட்டிருக்க ட்ரெஸ் மாதிரி நான் எடுத்துருக்கேன்.